Hello friends, welcome to my channel. meeshoல நான் ஆர்டர் பண்ண லெஹங்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே black கலரில் கொடுத்துருக்காங்க. ஷால் நல்ல பீச் கலரில் 4 சைட்லையும் லேஸில் எம்ப்ராய்டரி ஒர்க் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. டாப் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எம்ப்ராய்டரி ஒர்க் இல்லை, ஃபுல் பிளைனாக இருக்குது. ஃப்ரண்ட்டும் ஹேண்ட்ஸ் ரெண்டுலேயும் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாட்டம் ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. பிளாக் கலரில் ஒயிட் அண்ட் பீச் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே வெல்வெட் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. நம்ம கடைகளில் வாங்கும்போது வெல்வெட் நல்லா திக்காக இருக்கும். இது அந்த அளவுக்கு திக்னஸ் கிடையாது, ஆனால் ரொம்ப லைட்டான ஒரு வெல்வெட் மெட்டீரியல். ஒரு 700க்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு மெட்டீரியல். ஆனால் இதில் ஒர்த் என்னென்னா எம்ப்ராய்டரி தான். ரொம்ப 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 அழகாக இருக்குது. பிளாக் கலருக்கும் அந்த ஒயிட் அண்ட் பீச் கலர் எம்ப்ராய்டரிக்கும் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். லைனிங் கொடுத்து நம்ம தான் ஸ்டிச் பண்ணிக்கணும். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.